என்னது என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? எப்பா ஒரு வேளை நம்ம திரும்ப நெட்டு போட்டு முடிச்சாச்சுப்பா. இது ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. என்னென்ன எல்லாருக்கும் நைட் பாஸ் ஃப்ரீயாக தராங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா நான் தேர்ஸ்டே அப்டேட் பண்ணேன். இது நீங்கள் சப்போஸ் ஃப்ரைடே கூட பார்ப்பீங்க, இல்லை நைட்டு கூட பார்த்துக்கலாம். சப்போஸ் 12 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஈவெண்ட்டில் இந்த எலைட் பாஸோடைய கார்டு, அதாவது அந்த கார்டு ஃப்ரீயாக தராங்க. அதை வச்சு நீங்கள் இந்த எலைட் பாஸ் ஃப்ரீயாக க்ளைம் பண்ணிக்கலாம். சப்போஸ் பார்க்க முடியாத சூழ்நிலைனால யாராச்சும் தேர்ஸ்டே பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே எங்கே பாருங்கள் ஃப்ரைடே யாராச்சும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கார்டு இருக்குமா என்னன்னு சரியாக தெரியல. அந்த டேட்டு டைமிங் எதுவும் பார்க்கல. இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சாரி. இதில் என்னென்ன தரேன் பார்த்தீங்கன்னா மேகுக்கான ஸ்கின்னு தராங்க, அப்புறம் பிளாஸ்மாக்கான ஸ்கின்னு, அப்புறம் இந்த ஸ்கேட் போர்டுக்கான ஸ்கின்னு, அப்புறம் இந்த கோல்டு டோக்கன் இன்குபேட்டரில் ஒரு கோல்டு டோக்கனு. பட் பிளாஸ்மாக்கும் மேகுக்கும் ஸ்கின் அந்தளவுக்கு பெருசாக எதுவும் தரல, வெறும் தீம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த பேக் பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் லெவல் செகண்ட் லெவல் ஏதோ ஓரளவுக்கு இருக்குது, தேர்ட் லெவல் சும்மா மாசாக பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த எமௌண்ட்டுங்க, இந்த எமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஞாபகம் இருக்குது அந்த பாகுபலி படத்தில் கட்டப்பா அந்த எமௌண்ட்டுங்க. இந்த பாகுபலியை பார்த்து வணங்க வரல அந்த மாதிரி ஒரு எமௌண்ட்டு. கேர்ள்ஸ் காஸ்டியூம் ஏதோ ஓரளவுக்கு ஏதோ ஓகேங்கிற அளவுக்கு இருக்குது. பட் பாய்ஸ் காஸ்டியூம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மேல் கேரக்டர் இருக்குங்க. அப்புறம் இந்த பெட்டி இருக்குது, இதில் மேஜிக் ரூலாம் வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக விழாது, லக்கு தான் விழும். ஓகேங்க, இது நான் ரொம்ப நேரம் பேச விரும்பல. அடுத்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேங்க. நாளைக்கு ஒரு 6 o'clock மாதிரி ரெக்கார்ட் பண்ணி வந்துடும் உங்களுக்கு வீடியோ. நைட்டுக்கு வந்துடும். நாளைக்கு நைட் எல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னாக்கா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் பெல் ஐகானை தட்டுங்க. பை பாய்.